ஹலோ நண்பர்களே, இன்றைக்கான ட்ரிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொச்சினிக்கில் உள்ள ஒரு டிராக்டரில் நம்ம எப்படி சூப்பராக ஐடன்ஸ் ஆகிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நமக்கு தேவை பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு பக்கி எடுத்துங்க. பக்கியில் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரைவ் மோட் கிளிக் பண்ணிட்டு நம்ம அந்த டிராக்டரோட டிப்பரில் கரெக்டாக நம்ம வந்து பார்க் பண்ணிடணும். நல்லா பேக்கில் வந்துட்டு நம்ம டக்குன்னு எக்ஸிட் கொடுத்துட்டு நம்ம கெட்டின் கொடுக்கணும் காய்ஸ். இப்போ நம்ம கெட்டின் கொடுத்தோடனே நம்ம டிப்பரில் போய் வேறு லெவலான ஐடன் ஸ்பேஸ் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக ஐடன் ஸ்பேஸில் வந்து உக்காந்துட்டாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எனிமிக்கு யாருக்குமே நமக்கு தெரியவே தெரியாது. டீம்மேட்ஸுக்கு மட்டும்தான் தெரியும் நம்ம எங்கே இருக்கிறோம், எப்படி இருக்கணும். டீம்மேட்டாக மட்டும்தான் தெரியும். எனிமி வந்து உங்களுக்கு ஷூட் பண்ணால் கூட உங்களுக்கு எதுவும் ஆகாது. இப்போ ஷூட் பண்ணால் கூட புல்லட் வந்து இந்த டிப்பரில் தான் படுமாங்காட்டி உங்கள் மேலே ஒரு புல்லட் கூட படாது. நீங்கள் வந்து இப்போ எக்ஸிட் கொடுத்தா ட்ரைவ் கிளிக் பண்ணிட்டு தான் எக்ஸிட் ஆக முடியும். இப்போ நீங்கள் வந்து கெட்டினில் இருக்கும்போது எக்ஸிட் கொடுத்தீங்கன்னா எக்ஸிட் ஆக மாட்டீங்க. அதேமாதிரி நீங்கள் வந்து சிம்பிளில் இருக்கிற கெட்டின் கொடுத்தா தான் கெட்டினில் உட்காருவீங்க. மறுபடியும் எக்ஸிட் கொடுத்து இல்லைனா தான் கெட்டினில் உட்கார முடியும். இப்போ நம்ம வந்து எவ்வளோ சூப்பராக ஐடன்ஸ் ஆகிக்கணும் உங்களுக்கே தெரியுது. இங்கேருந்து நம்ம எனிமிஸை கூட ஷூட் பண்ணலாம், ஆனால் எனிமிஸால் நம்ம ஷூட் பண்ணவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பராக உட்காந்து இருக்கோம். இது வந்து வேலையானு இருக்குங்க. இது இடங்கள் மேட்சில் தான் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இது சர்வை பண்ணுறது 100% சூப்பரான ட்ரிக்கு. இப்போ நம்ம எப்படி உட்காந்து நமக்கும் தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி இருக்கிறோம், என்னென்ன பண்ணுறது நமக்கு மட்டும்தான் தெரியும். எனிமிக்கு 1% கூட தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ்.